வீசிங் ப்ராப்ளம் உங்களுக்கு ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கா? ஸோ நெறைய மெடிசின்ஸ் எடுக்கிறீங்களா? ஸோ அது எதுவுமே இல்லாம நேச்சுரலா நம்ம வீசிங் வந்து நம்ம சரி பண்ணலாம். ஸோ அதுக்கு தேவை ஒரு 3 பொருள் மட்டும்தான். ஆடாத்தொடை இலைகள், கடுக்காய் தூள், பெப்பர் தூள். ஸோ இது 3 மட்டும்தான். ஆடாத்தொடை இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 2 சம்பு தண்ணி அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அந்த இலைகள் அதில் போட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் கடுக்காய் தூள் போட்டுக்கோங்க. இது 3யும் ஒரு நல்ல 10 நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் உங்களுக்கு எவ்வளோ வருஷம் இருந்தது அப்படின்னீங்கனாலும் கண்டிப்பாக சரியாயிடும்.